வணக்கம் திரு சீமான் அண்ணன் அவர்களுக்கு. நான் மரியாதையாக பேசணும். ஏன்னா எங்கள் விஜய் நான் சொல்லியிருக்காரு, மரியாதையாக தான் யாரையுமே எதிர்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டேன். இல்லை, நீங்களாம் வந்துட்டு எனக்கு என்ன இதில் சிரிக்கிறதுனா, அப்படியே நீங்கள் சிரித்த உடனே அதை பார்த்து சிரிக்கிறதுக்கு ஒரு கூட்டம், அதை ரீல்ஸ் போடுறதுக்கு ஒரு கூட்டம். நல்லா இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா நீங்கள் பேசுகிறதெல்லாம் ரசிக்கிறதுக்கு? அதாவது ரீல்ஸ் போடுறதுக்கும் வீடியோ போடுறதுக்கும் தான் உங்கள் பேச்செல்லாம் செட் ஆகும், நாட்டுக்கெல்லாம் செட் ஆகாது. அதை குத்திடுவேன், வெட்டிடுவேன், அதை பண்ணிடுவேன், இதை பண்ணிடுவேன்னு பேசிட்டு இருக்கீங்க. அப்படி பேசணும்னா எல்லாரும் உங்களை பார்த்து பயந்து ஓடிடுவாங்களா? கொஞ்சமாவது மனுஷனா பேசுங்க. இவ்வளவு நாள் நீங்க பேசுனத பசங்கெல்லாம் கொஞ்சம் நம்பி இளைய தலைமுறையெல்லாம் கொஞ்சம் உங்களை திரும்பி பார்த்துட்டு இருந்துச்சு. ஆனா இப்ப மொத்தமா தூக்கி கசக்கி குப்பையில போட்டுருச்சு. ஏன்னா மற்ற கட்சிக்காரங்களாம் எதிரிகளா இருந்தாங்க, நீங்க ஒரு ஆள் தான் இப்ப துரோகிகளா இருக்கீங்க, நேருக்கு நேர் துரோகி. கொஞ்சம் கூட வெக்கமே இல்லை. அன்னைக்கு தம்பி எந்த வழியில போனாலும் நான் ஆதரிப்பேன்னு சொன்ன இதே வாயி இன்னைக்கு தப்பா பேசுது. அசிங்கமே இல்ல? பச்சை துரோகி நீங்களாம்.